Hi friends, welcome to our videos. இந்த பதில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அசம்பிளி பண்ண 5.1 ஆம்பிளிஃபையர் வந்து ஆடியோ டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சவுண்ட் டெஸ்டிங் பார்த்துடலாம். இதுதான் அந்த ஆம்பிளிஃபையர். இது நம்ம ரெடி பண்ணது. இது மாமூலி யூஸ் பண்ணுற மாஸ்டர் கண்ட்ரோல். இது மாஸ்டர் கண்ட்ரோலு. இங்கே ஒரு ஆக்ஸ், டிவிடி ஆக்ஸ் ஒன்று, டிவி ஆக்ஸ் ஒன்று. இது வந்து யூஎஸ்பி போர்டு, ப்ளூடூத் போர்டுக்கு போகிற ஆஃப் ஆன். இது வந்து 5.1. இது நம்ம டிவிடியில் தர 5.1ம் ப்ரோலாஜிக்கல்னு வர 5.1க்கும் அதுக்கு ஆஃப் ஆன் சுவிட்ச். இது வந்து சப்பு, இது சென்ட்ரு, இது சரௌண்டிங்கு, இது பேஸு, இது ட்ரிபிளு, அடுத்தது வந்து ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட் சேனல். இது ஆஃப் ஆன் சுவிட்சு. இது எல்இடி பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கிறது வந்து ரிங் எல்இடி போட்டிருக்கேன். அதுக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரண்ட்டு. இன்டீரியரில் பார்க்கலாம். இன்டீரியர் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். 24/0/24 5 amps டிரான்ஸ்ஃபார்மரு யூஸ் பண்ணுறேன். இது டூல் சப்ளைக்கு 5000 மயர்ஃபேட் 50 வோல்ட்டு 2 கெப்பாசிட்டரு, கெல்ட்ரான் கெப்பாசிட்டி தான் யூஸ் பண்ணிக்கிறேன். 2 வோல்ட்டுக்கு 2600 25 வோல்ட்டு இந்த கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து மெட்டல் டையோடு யூஸ் பண்ணியிருக்கேன். இது பக்க நோட்ரு எதுக்குன்னா, நம்ம யூஎஸ்பி போர்ட்டுக்கு 5 வோல்ட் கொடுக்கணும். அதுக்கு வந்து பக்க நோட்ரு யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஃபேனுக்கு 12 வோல்ட்டு. அடுத்தது வந்து வசந்த் ப்ரோலாஜிக்கு பிரேம் பூம் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இது புதுசாக வந்த போர்டு. இது அது நெக்ஸ்ட்டு வந்து பவர் ஆம்பு சொன்னால் இதுதான். இது வந்து STK4191 ஐசி. இது 4141 இருந்தது, அது கட்டிட்டு 4191 யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து இது வந்து TDA2030 ஐசி இருந்தது. நான் வந்து அது கைட்டு எடுத்துகிட்டு 2050 ஐசி யூஸ் பண்ணியிருக்கேன். 5 சேனலுக்குமே 2050 ஐசி. இதுதான் இன்டீரியர். ஒயரிங்லாம் முடிஞ்ச வரைக்கும் க்ளீனாக பண்ணியிருப்பேன். அவ்வளோதான். இது வந்து ப்ளூடூத் போர்டு வந்து வீடியோ போர்டு யூஸ் பண்ணியிருப்பேன். நான் வீடியோ போர்டு தான் கேட்டிருந்தாங்க, அதனால் வீடியோ போர்டு யூஸ் பண்ணிருக்கேன். இது வந்து வீடியோ கலெக்ஷன் வந்து ஒரு ஆக்ஸு, இதில் 3 ஆக்ஸ் வரும். இந்த 3 ஆக்ஸில் ஒரு ஆக்ஸ் வந்து வீடியோ கலெக்ஷனாக கொடுத்துருக்கேன். இதுதான் இது ஃபுல் வியூ. இதில் எதுவும் டிஃப்ரெண்ட்டாக எதுவும் இருக்காது. எல்லோரும் யூஸ் பண்ணுற அதே தான். எல்லா சேனலும் இது சப்பு இது சென்டரு, இது சரௌண்டிங்கு. இது ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு.